வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய வெங்காய பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கோடா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் 2 எடுத்துருக்கிறேன். அதை இந்த மாதிரி நீளமாக நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. மெல்லிசாக கட் பண்ணால் பக்கோடா நல்லா சூப்பராக பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் எல்லாத்தையும் நான் கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயத்தை நான் ஒரு பவுலில் போட்டிருக்கேன். இப்போ எல்லா வெங்காயத்தையும் இந்த மாதிரி கையால் எடுத்து உதிர்த்து விட்டுக்கோங்க. எல்லாம் ஒட்டி இருக்கும். இந்த மாதிரி நம்ம கையால் பண்ணோன்னா எல்லாம் உதிர்ந்து விழுந்துடும். இப்போ வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் 1 கப் கடலை மாவு எடுத்துருக்கிறேன். அதில் 1/2 கப் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கடலை மாவு நல்லா கோட் ஆகிற மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம், வெங்காயமே நல்லா தண்ணி விடும். இந்த மாதிரி வெங்காயத்தை உதிர்த்து விட்டிங்கன்னா உதிரியாக விழுகணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுருக்கேன். இப்போது அதில் நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த வெங்காயம் எல்லாத்தையும் நம்ம கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் பொரிச்சா போதும். அவ்வளோதாங்க, நம்ம பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். நம்மளோட சூப்பரான வெங்காய பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.